Hey guys, welcome to Triple Voyagers. இப்போ பாண்டியில் இருக்கோம். இது வந்து ஒரு சின்ன பைக் ரிவ்யூ. ஆக்சுவலாக இது ரிவ்யூ சிறுசு, பைக்கு பெருசு. Benelli TRK 502. இது வந்து ஒரு அட்வென்ச்சர் டூரர் பைக். சாரி, என் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. ஃப்ரெண்டு பைக்கு, ஃப்ரெண்ட் அங்கே போகிறாப்புல. நம்ம வந்து அப்படியே இது ஒரு சின்ன ரிவ்யூ பண்ணிடுவோம். ஓகே, இதோட டெக்னிக்கல் ஸ்பெக்ஸ்லாம் நான் வந்து அப்படியே ஒரு வாக் அரவுண்டில் வீடியோ எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இப்போ வந்து அப்படியே நம்ம கிளம்புவோம். ஆக்சுவலாக நம்ம பாண்டிச்சேரி ட்ரிப்பில் இருக்கோம் இப்போது. ஹாய் மாப்பிள்ள. ஓகே, வண்டி செம ஹெவியாக இருக்குது, பட் சீட் கம்ஃபர்ட் வந்து வேறு லெவலு. கொஞ்சம் நான் கீழே விழுந்துருப்பேன். போமா மாப்பிள்ள. ஓகே, ஆக்சுவலாக ஃப்ரெண்டுமே ஸ்பெக்ஸு இப்போ அவன்கிட்ட கேட்க போகலாம். டீட்டெயில்டாக எனக்கு எல்லாம் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் பார்த்துட்டு அப்புறமா வாய்ஸ் ஓவர் கொடுக்கேன். இது வந்து ஒரு ரைடு இம்ப்ரெஷன். ஸோ வண்டி பவர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம 390 மாதிரி தான் இருக்குது. 390 விட இது பவர் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். இந்த வண்டி வெயிட்டுக்கு அந்த இனிஷியல் புல் அந்தளவுக்கு இருக்காது. இதுவும் ஒரு 6 ஸ்பீடு டிரான்ஸ்மிஷன் தான். அது 500cc பேரலல் ட்வின் சிலிண்டர், அண்டர்பெல்லி எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. மெயினாக இதில் வந்து இந்த ஸ்போர்ட்டி ஸ்பெக்ஸுங்கிறத விட டூரிங்க்கு எப்படி இருக்குங்கிறதான். இப்போ நம்ம எடுத்தோடனே வந்து ஆஃப் ரோட்டில் தான் இப்போ ஓட்டுறோம். பார்த்திங்கன்னா சஸ்பென்ஷன் வேறு லெவலில் இருக்குது. கம்ஃபர்ட்டு சீட்டுங்கிறத விட சஸ்பென்ஷன்லேயே தெரியுது எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அந்தளவுக்கு லாங்காக ஓட்டலை. இப்போது நான் இன்றைக்கி ஈவினிங்கே நம்ம பாண்டிச்சேரி விட்டு கிளம்புறோம். அதனால் அந்தளவுக்கு பெருசாக அந்த வண்டி ஓட்டி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. பட் அந்தளவுக்கு இதில் டயர்ட்னஸ் தெரியாது. வைசர் பார்த்திங்களா எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குன்னு. ஸோ விண்ட் பிளாஸ்ட்டே நமக்கு இருக்காது. அண்ட் ஹீட்டிங் இஷ்யூ சுத்தமாக இல்லைன்னு தான் ஃப்ரெண்டு சொன்னான். எனக்கும் ஓட்டின வரைக்கும் பெருசாக தெரில. வண்டி கப்பல் மாதிரி இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 20 லிட்டர்ஸ் தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஹார்ன் சவுண்டெலாம் வந்து இந்த ஹைவேஸ்க்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பெனலி ஓட்டுறேன். அந்த இன்ஜின் ரிஃபைன்மெண்ட்லாம் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா வண்டி ஸ்மூத்தாக இருக்குது. ஃபுல்லாக அட்ஜஸ்டபிள் கிளச்சு, அட்ஜஸ்டபிள் பிரேக் லிவர்ஸ், சாரி வளருது, அட்ஜஸ்டபிள் கிளச் லிவர்ஸ், பிரேக் லிவர்ஸ். அண்ட் இந்த வண்டியில் வந்து ஃப்ரெண்டு ஃபுல்லாக கேமராலாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கான். டேஷ் கேம் ஃப்ரண்ட் அண்ட் ரியரில். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இப்போது அதோட யூனிட் ஒன்று நீங்கள் மாட்டுற இந்த ஒயர்லாம் கனெக்ட் ஆகாமல் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அந்த யூனிட் அவன் கொண்டு வரல போல். அவன் லாங் ட்ரைவ் போகும்போது அதை மாட்டுவான். நான் பொதுவாக நினைப்பேன் இவ்வளோ ஹைட்டாக இருக்கே, ஃப்ரண்ட்டில் எப்படி ரோடு நமக்கு வியூ, இந்த பள்ளம்லாம் வந்து நல்லா தெரியுமா அப்படின்ட்டு யோசிச்சிருக்கேன். தெரியுது, சூப்பராக இருக்குது. கியர்லாம் செம ஸ்மூத்தாக வருது. நான் பெருசாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. இப்போ வாட்சஸ் ரிவ்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா ரெகுலராக ஓட்டினதுனாலையும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இது ஜஸ்ட் ஒரு இம்ப்ரெஷன் வீடியோ, அவ்வளோதான். ஏன்னா இந்த பைக்கு வந்து நம்ம எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிளில் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆர்சியில் வந்து டபுள்ஸ் ஏற்ற முடியாது, அதனால நம்ம ஃப்ரெண்டு ஏற்றலை. பின்னாடி மனோஜ் ஏற்றிட்டான். ஓகே. மைலேஜ் வந்து 22 km/லிட்டராம். ஸோ இதோட ரேஞ்ச் வந்து ஆல்மோஸ்ட் 400 kilometers. ஏன்னா டேங்க் கெப்பாசிட்டி 20 சொன்னாப்பில்.
ஸோ 400 கிலோமீட்டர்ஸ். ஸோ ஆஃப் ரோடிங் முடிஞ்சுது. ஆஃப் ரோடில் செம்ம கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கிரவுண்ட் கிளியரன்ஸ், அட்வென்ச்சர் பைக்னாலே கிரவுண்ட் கிளியரன்ஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். பெருசாக எங்கேயுமே வந்து தட்டலை. விண்ட் பிளாஸ்டே இல்லை. இப்போ நான் ஆல்மோஸ்ட் ஒரு இந்த ரோட்டில் இவ்வளோ தான் போக முடியும். 60 km/h போகிறேன். ஆனால் சுத்தமாக விண்ட் பிளாஸ்டே இல்லை. ஏன்னா விண்ட்ஷீல்டு வந்து உங்களுக்கு தெரியும் இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஃப்ரெண்டு ஜெயப்ரியன், அவர் பைக்கு தான் இது. நைட்டு இருக்க முடியாது, நாங்கள் ஈவினிங்கே கிளம்புறோம். இல்லாட்டி இந்த பைக் வந்து நான் நைட்டும் ஓட்டி ரோடு விசிபிலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். நான் அவன்கிட்ட கேட்ட வரைக்கும் ஃப்ரெண்டு வந்து நைட்டு ராமேஸ்வரம், தென்காசி அந்த ரோட்லாம் ஓட்டியிருக்கிறாப்புல. ஸோ நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஹாலோஜன் லைட்ஸ் பட் ஸ்டில் சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு புல் கொடுத்து பார்ப்போம். சுத்தமாக வந்து விண்ட் பிளாஸ்டே தெரிய மாட்டேங்குது. டயர்டே ஆகாதுன்னு நினைக்கிறேன். சுத்தமாக தெரில. நான் பொதுவாக அந்தளவுக்கு ஸ்பீடாக போக மாட்டேன். பசங்க வண்டிலாம் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம் அப்படின்னா அவ்வளோ போக மாட்டேன். பட் இது காட்டுறதுக்காக கொஞ்சம் போயிருக்கேன். 70 சம்திங் தான் போனேன். 70லே தெரியுது சுத்தமாக இல்லை. 100 km நம்ம க்ரூஸ் பண்ணாலுமே வந்து சுத்தமாக டயர்டே தெரியாது எனக்கு தெரிஞ்சு. இது வந்து லாங் டர்ன் தான் உண்டுன்னு சொன்னப்ப, டேர்னிங் ரேடியஸ் வந்து கொஞ்சம் லாங் போகல. ஏன்னா வண்டியும் பெருசு ஹெவியாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு எனக்கு, நான் எதுவும் ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே சின்ன சின்ன இதுலலாம் பெருசாக ஓட்டுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கல. இதில் ஒரு புல் கொடுத்து பார்ப்போம். அவ்வளோ பிடிச்சிக்கோ. சவுண்டு பிரேக்கிங்கும் டூயல் டிஸ்க்குங்கிறனால பிரேக்கிங் வந்து செம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. பெனெலி பிரேக் கேலிப்பர்ஸ். பெனெலியும் வந்து ஒரு நல்ல பிரேக்லேயும் ஒரு நல்ல பிராண்டு தான். தாத்தா வந்துக்கிட்டே இருக்காப்ப. தாத்தா அங்கிட்டு போகிறாரா? ஓகே. அவ்வளோ பிடிச்சிக்கோ. இதோட டார்க் அது வந்து நான் கீழே போடுறேன் எவ்வளோ டார்க்குன்னு. அந்த புல்லே நல்லா தெரியுது. செம்மையாக இருக்குது. எப்படியும் 40+ Nm தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆல்மோஸ்ட் 390 அளவுக்கு தான் இருக்குது. 390 வெயிட் கம்மி. இது எனக்கு தெரிஞ்சு எப்படியும் 200 kg இருக்கும்னு நினைக்கிறேன். 200+ இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த பைக் வந்து யாருக்கு செட் ஆகும் அப்படின்னா, டூரிங் ரொம்ப என்ஜாய் பண்ணுறவங்க, அட்வென்ச்சர் டூரிங் மட்டும்தான் போவோம், டெய்லி கம்யூட்டிங்லாம் கிடையாது அப்படின்னா இது யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்டே வந்து டூரிங்க்கு தான் யூஸ் பண்ணுவாப்புல. அவர் வந்து நார்மல் யூஸ்க்கு வேறு பைக் வச்சுருக்கிறாப்புல. ஓரளவுக்கு ஸ்பீடாக தான் போட்டேன். ஸ்பீட் பிரேக்கரில் எதுவுமே தெரில. அது சவுண்டே அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அக்ரெசிவாக இருக்குது. நியர்லி 100 km/h தாண்டிட்டோம். ஆனால் விண்ட் பிளாஸ்டே தெரில. அவங்களுக்கு மைக்கில் மேபி அந்த சவுண்டு கேட்கலாம். பட் நியர்லி 110 km/h வரைக்கும் போனேன்னு நினைக்கிறேன். பவரும் சரி, வண்டியோட ஸ்டெபிலிட்டி சரி, பெனெலி அப்படிங்கிறத வந்து காட்டிருச்சு. பரவாயில்ல, சரியான பவர். ஸோ இது வந்து டூரிங் பண்ணுறவங்களுக்கு இது வந்து சூப்பரான ஒரு பைக்காக இருக்கும். 390 அட்வென்ச்சர் 390க்கு அப்புறம் ஹிமாலயன், இதுக்கப்புறம் இதை விட ஒரு பெட்டராக போகணும் அப்படின்னா இது வந்து பக்காவான ஒரு டூரிங் மிஷினு. சான்ஸே இல்லை. நீங்கள் இதில் மொபைல் ஹோல்டர் வைக்கலாம். எக்கச்சக்கமான கஸ்டமைசேஷன்ஸ் பண்ணலாம். மொபைல் ஹோல்டரு, பின்னாடி டாப் பாக்ஸு, பின்னாடி வந்து உங்களுக்கு நான் வாக் அரவுண்டில் காட்டியிருப்பேன். பின்னாடி வந்து உங்களுக்கு
லக்கேஜ் வைக்கிறதுக்கெலாம் வந்து அவ்வளோ கிராப் ரயில்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சஸ் கிட்டலாம் வந்து இந்த கார்ஸில் இருக்கிற மாதிரி ஆம்பியன்ட் லைட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். இது டே டைம்னால அந்தளவுக்கு தெரில, பட் வந்து சூப்பராக இருக்குது நைட்டு பார்க்குறதுக்கு. ஏன்னா நான் இந்த சின்ன இண்டிகேஷன்ஸில் பார்த்துருக்கேன், பட் அந்த சுவிட்சை சுற்றி வந்து ஆம்பியன்ட் லைட்டிங் இருக்கிற பைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. நைட் ஓட்டும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ப்ராடாக இருக்குது வண்டி. கொஞ்சம் ப்ராடு தான், சின்ன சின்ன கேப்ஸில் வந்து கட்டடிச்சு போகிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டுனா பண்ணலாம். நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன். பட் ஃப்ரெண்டாக தான் சொன்னாப்ல ரொம்ப நேரோ கட்ஸ்லாம் போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா ஹெவியாகவும் இருக்குது அண்ட் அட் த சேம் டைம் வந்து வண்டி நல்லா ப்ராடாக இருக்குது. நான் 390 வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்தேன். எனக்கு வந்து பேக் பெயின், சரியான பெயின். அந்த பெயினோட இந்த வண்டியில் உட்கார்றேன். எனக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீட்டு சரியான கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியில் வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து வந்திருந்தோன்னா சுத்தமாக வந்து ஒரு டயர்ட்னஸாக இருக்கட்டும், பாடி பெயினாக இருக்கட்டும், கண்டிப்பாக சுத்தமாக தெரிஞ்சிருக்காது. ரோடு அப்பியரன்ஸ்லாம் செமையாக இருக்குது. நான் பார்த்துட்டேன், நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இது ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஷார்ப் கட்டு அதுவே வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஹீட் அந்தளவுக்கு தெரில எனக்கு. 390 வந்து பயங்கரமாக ஹீட் தெரியும் இந்த மாதிரி டிராஃபிக்லலாம். ஆனால் இதில் வந்து சுத்தமாக ஹீட்டே தெரில. ஹீட் மேனேஜ்மெண்ட் வந்து செமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல டிஸ்அட்வான்டேஜ் நானும் தேடிட்டு தான் இருக்கேன். ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி, பட் அது இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது, இவ்வளோ நல்லா இருக்குதுன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் அப்படி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் ஓரளவுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்கேன். இம்ப்ரெஷன் சொல்லலாம் இது ரிவ்யூங்கிறதோட. ஏன்னா நான் அந்தளவுக்கு எனக்கு தெரில. நான் ஜஸ்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வண்டியை பார்க்கவே செய்கிறேன். ஃப்ரெண்டு வாங்கினது எல்லாம் தெரியும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்க்குறேன் அண்டு ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன். நான் பெனலி பைக்ஸே ஓட்டினதில்லை. ஸோ எனக்கு அந்தளவுக்கு இதில் தெரியல, அதை நான் ஒத்துக்கிறேன். ஸ்பெக்ஸே வந்து ஃப்ரெண்டுகிட்ட தான் கேட்டு சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருப்பேன், அந்த வாய்ஸ் ஓவர்ஸில் சொல்லியிருப்பேன். இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து கடலூரில் ஃப்ரெண்ட் வாங்கும்போது 6.9 lakhs வந்திருக்கு. பட் இப்போ வந்து கொஞ்சம் டேக்ஸ்னால ஒரு 1 lakh சம்திங் ப்ரைஸ் ஹைக் ஆகிருக்கு அப்படின்னு ஃப்ரெண்ட் சொன்னாப்புல. ஸோ இப்போ இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் 7.9 to 8 lakh அந்த ரேஞ்ச் வருது. இதில் வந்து இப்போ நம்ம டாப் ஸ்பீட் செக் அதெல்லாம் பண்ணலாம். பட் இப்போ ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. வண்டி வேகமாக போய் வீடியோ எடுத்து பசங்களாம் வந்து தப்பாக இன்ஸ்பயர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து டாப் ஸ்பீட் செக்லாம் பண்ணலை, டாப் ஸ்பீட் செக் போஸ்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொன்று எங்கள் வீட்லேயே கண்டிப்பாக திட்டுவாங்க. ஆக்சுவலாக பெனிலி வந்து டெஸ்ட் ட்ரைவ் உண்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கேடிஎம்மில் கூட அந்தளவுக்கு டெஸ்ட் ட்ரைவ்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல சென்னையில் தான், எந்த ஏரியான்னு எனக்கு மறந்துருச்சு, சென்னையில் ஒரு லாயலா காலேஜ் ஆப்போசிட்டில் நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு பெனலி ஷோரூம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அந்த ஷோரூமில் போய் நம்ம சும்மா டெஸ்ட் ட்ரைவ் கேட்டோன்னா கொடுப்பாங்களாம். ஸோ வந்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஓப்பா இந்த வெயிட்டுக்கு நான் வந்து பழகினது இல்லைங்கிறதுனால அது அந்த டிஃப்ரென்ஸ் செமையாக தெரியுது. நல்லா ஹைட்டு வேறு. ஸோ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பைக்கோடைய ரோட் ப்ரெசன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப பெருசாக இருக்குது.
அண்டு பொதுவாக எல்லா கார்ஸ் அண்ட் பைக்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு அனிமல் இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து அதோட டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஈகிள் மாதிரி இருக்குது. அண்ட் அதோட ஃப்ரண்ட் வியூ வந்து அந்த ஹெட்லைட்ஸ் வந்து ஒரு அவுல் மாதிரி இருக்குது. இது என்னுடைய ஒரு பர்சனல் வியூ, அவ்வளோதான். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. பட் சீரியஸாக வந்து சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த பைக்கோடைய கன்சோல். இதில் டேக்கோமீட்டர் ஆனலாக்லேயும் ஸ்பீடோமீட்டர் டிஜிட்டல்லையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபுல் டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அது ஒன்று தான் ஒரு சின்ன நெகட்டிவாக தோணுது எனக்கு இந்த பைக்கில். அண்ட் இதோட ஹேண்டில் பார் கிரிப்ஸில் டிஆர்கே பேட்சிங் நல்லாயிருக்கு. அண்ட் நார்மலாக எல்லா பைக்கில் இருக்க மாதிரி கில் ஸ்விட்ச், ஹசார்ட் ஃப்ளாஷர், செல்ஃப் ஸ்டார்ட் அண்ட் ட்ரிப் ரீசெட் பட்டன், டைம் ரீசெட் பட்டன், ஹை பீம், லோ பீம், பாஸ் லைட், இண்டிகேட்டர் ஸ்விட்ச், ஹார்ன் பட்டன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக எல்லா பைக்கிலும் இருக்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஹசார்ட் ஃப்ளாஷர் வந்து இதில் இன்பில்ட்டாக இருக்குது. டேங்க் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், செம பெருசு. அண்ட் இதுவும் வந்து கூலண்ட் டாப் அப் நாப், இது எல்லாருக்கும் தெரியும், எல்லா பைக்கிலும் இருக்கிற மாதிரி தான். ஸோ இப்படி தான் இருக்கும் ஃப்ரண்ட் வியூ. சூப்பராக இருக்குல்ல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு 500cc லிக்விட் கூல்ட் பேரலல் ட்வின் சிலிண்டர் இன்ஜின். இதோட பீக் பவர் வந்து 46.8 bhp அட் 8500 rpm. அண்ட் டார்க் வந்து 46 Nm அட் 6000 rpm. அண்ட் இந்த பைக்கோட வெயிட் வந்து 230 kg. இதில் ரியரில் வந்து 160 செக்ஷன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர் டிஸ்க் வந்து 260 mm டிஸ்க் வித் பெனலி பிரேக் காலிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்விங் ஆர்ம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து 120 செக்ஷன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டுமே வந்து 17 inch அலாய் தான். அண்ட் டிஸ்க் வந்து 320 mm ட்வின் டிஸ்க் கொடுத்துருக்காங்க வித் பெனலி பிரேக் காலிப்பர்ஸ். ஃப்ரெண்ட் வந்து இந்த பைக்கில் டேஷ் கேம் இன்ஸ்டால் பண்ணிக்கிறதா சொன்னேன் இல்லையா, ஸோ இதுதான் அது ஃப்ரண்ட் டேஷ் கேம். அண்ட் இதேமாதிரி ரியர்லேயும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாரு. இந்த பைக்கோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 190 mm. ஸோ ஆஃப் ரோடிங்க்கெலாம் வந்து நல்லாயிருக்கும், அவ்வளோ ஈஸியாக கீழே தட்டாது. அண்ட் இதில் வந்து அண்டர்பெல்லி எக்ஸாஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க, அப்படியே 190 mm. ஸோ இதோடைய எக்ஸாஸ்ட் நோட் இப்போ கேட்கலாம். நைட் இந்த பைக்கோடைய லைட் விசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட் இதில் வந்து அடிஷ்னல் ஃபாக் லைட்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாரு. நல்லா இருக்குண்ணா. ஹை பீம் போடு, இந்த லைட் தான் நம்மளுக்கு. இது போடு. வா, ஒயிட் எல்லாம் ஒயிட், இதுவும் ஒயிட் இருக்கா? ஒயிட் போடு, இல்லை ஒயிட். வா வா, சூப்பர் சூப்பர்.